வெல்கம் டு சாராஸ் அடுப்பாங்கரை. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை முச்சையும் சிக்கனும் சேர்ந்த ஒரு கிரேவி பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கடுத்து ஒரு 3 வெங்காயத்தை குட்டி குட்டியாக எடுத்து போட்டுக்கலாம். அடுத்ததாக 3 தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. அடுத்ததாக 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு. அதுக்கடுத்து இந்த கிரேவிக்கு தேவையான ஒவ்வொரு மசாலாவாக சேர்த்துக்கலாம். முதல்ல 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதோட 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கணும். அப்போ தான் நல்லா பச்சை வாசனைலாம் போகும். வதக்கும்போது கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிட்டாச்சு. கொஞ்ச நேரம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ அதோட ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ அதில் சேர்க்க வேண்டிய பச்சை மொச்சையை சேர்த்துக்கலாம். இது ஒரு 100 கிராம் இருக்கும். அதுக்கடுத்து நம்ம சிக்கனையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு 1/2 கிலோ இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கணும். இதுக்கு தேவையான 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கணும். அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மூடியாச்சு. இப்போ திறந்து பார்த்துக்கலாம். முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றணும். தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றிருக்கேன். பால் ஊற்றலாம். கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். சிக்கன் வந்துருச்சு. நல்ல ஒரு அருமையான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பச்சை மொச்சை சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே மேட்சிங்காக இருக்கும். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for watching.